வெல்கம் டு SNY சேனல். இது காமியான குக்கிங் சேனல். இப்போ நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா பன்னீர் டிக்கா பார்க்க போறோம். அதாவது ரொம்ப கேவலமா ஒருத்தவங்க பன்னீர் டிக்கா பண்ண போறாங்க. அது நம்ம தாங்க முடியாம சாப்பிட போறோம். லெட்ஸ் see. வணக்கம் மேடம். வணக்கம். சொல்லுங்க மேடம் என்னன்னு? இல்ல நான் வணக்கம் சொன்னேன். ஓ அப்படியா? சரி ஓகே. நீங்க இன்னைக்கு என்ன பண்ண போறீங்க? பொருட்கள் தேவையே இப்போது நம்ம கண்டு கழியலாம். பொருட்கள் தேவை என்ன இவ்வளவு புதுசா இருக்கே? ஓ ரொம்ப சூப்பர். அடுத்தது இது ஒரு கரண்டி. கரண்டி என்ன ரொம்ப வளைஞ்சு நெளிஞ்சு உடஞ்சிருக்கு? என்னோட அப்பா அப்பா இதுல தான் இருக்கு. வெரி குட். என்ன பாதிய காணோம்? இல்ல எடுத்துக்கும் போது நான் பாதி சாப்பிட்டேன். இது வந்து கேரட் மசாலா பட்டர் பீனட். இது என்ன எனக்கே தெரியல. உப்பு. இது வந்து வெறும் பீனட் தேங்காய் 2 ஆனியன்ஸ். ரொம்ப சூப்பரா குக் பண்ண போறீங்க நீங்க சொல்றதுலயே தெரியுது. இதெல்லாம் ஒரு மாதிரி ரொம்ப கசங்கி குசங்கி ஒரு மாதிரி இதுவா இருக்கு. கேமராமேன் இன்னும் தெரியாத மாதிரி சொல்றீங்க. சைட் அடிக்குது. சரி ஓகே அதெல்லாம் கேமரா முன்னாடி சொல்ல கூடாது விட்டுருங்க. ஓகே அடுத்தது என்ன பண்ணலான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அட்வர்டைஸ்மெண்ட் போயிட்டு வரலாம். இது நம்ம காமெடி கிச்சன் கலாட்டா co-produced by and produced by AJ Sudarshan, B Nityasri and B Nityasri. Tata bye. ஐயோ இந்த குழந்தை அழுதுட்டே இருக்கு, என்ன பண்றதுன்னே தெரியல. கவலைப்படாதீங்க மேடம். கவலைப்படாதீங்க மேடம், இதுக்குள்ள ஒரு சொல்யூஷன் இருக்கு. என்னோட ஃப்ரெண்ட் அவ வந்து 2 கார் வாங்கலாம். அந்த குழந்தை அழுததே நிறுத்திடுச்சு. இந்தாங்க ஒரு கார் நான் உங்களுக்கு தரேன். தேங்க்ஸ் மேடம். இது வந்து நான் என் குழந்தைகிட்ட கொடுத்தா அவ வந்து அழுதுறத நிறுத்திட்டா. அப்படி என்னம்மா கார் இது? கொஞ்சம் காமிங்க. யார் இது? உங்க குழந்தையா? நீங்க நீங்க விளையாடிட்டு என்கிட்ட கொடுத்துட்டா, எங்க வைக்கிறேன்னு தெரியாம. கவலைப்படாதீங்க, இது ரொம்ப குழந்தை இன்னொரு வாட்டி அழுகவே அழுகாது. ஐயோ ரொம்ப வேர்க்கு, இந்த ஃபேன்ல காத்தே வர மாட்டேங்குது, என்ன பண்றதுன்னே தெரியல. வாங்குற விசிறி எல்லாம் உடைஞ்சு போகுது, வாங்குற விசிறி எல்லாம் வேஸ்டா போகுது. என்ன மேடம் கவலைப்படாதீங்க. ஐயோ மேடம் கவலைப்படாதீங்க, இந்த விசிறி வச்சுக்கோங்க. ரொம்ப சீப்பானது, அப்புறம் பிளாஸ்டிக்லயும் செஞ்சிருக்கு, ரொம்ப நாள் நீடிக்கும். நல்லா கட்டுது. எவ்வளவு படுது? வெறும் 15 ரூபாய் தான். நோட்புக் ரொம்ப நல்ல நோட்புக், நல்ல நோட்புக், கம்ஃபர்டபிளான நோட்புக், பேக்கெட்லயே வச்சுக்கலாம். தெரியாத நோட்புக். Let's go back to program the Kalakal Comedy Cooking. Welcome with your street.